வணக்கம் மக்களே, இது டெக் ஃபோக்கஸ். நான் உங்கள் டெக் ஃப்ரெண்ட் ஆர்வி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து சூப்பர் ஸ்டார் ஸ்டைலில் எப்படி நம்மளோட ஐஃபோன் அண்ட் ஐபேடை வந்து லாக் ஓப்பன் பண்ணுறதை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஒன் வந்து நீங்கள் போகிறது வந்து செட்டிங்ஸ் போய்க்கோங்க. செட்டிங்ஸில் அக்சசபிலிட்டி போய்க்கோங்க. அக்சசபிலிட்டியில் வந்து வாய்ஸ் கண்ட்ரோல் ஆன் பண்ணிக்கோங்க. வாய்ஸ் கண்ட்ரோலில் வந்து அதுக்கப்புறம் வந்து கஸ்டம் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கஸ்டமில் வந்து நீங்கள் என்ன வேர்டிங்ஸ் வேணுமோ அதை டைப் பண்ணிக்கலாம். அப்புறம் கஸ்டமோட ஆக்ஷனை வந்து நீங்கள் நம்ம ப்ரிஃபர் பண்ணுற மாதிரி செட் பண்ணணும். அதாவது உங்களோட பாஸ்கோடு நீங்கள் ஓப்பன் பண்ண போகிறீங்கன்னா உங்களோட பாஸ்கோடு வந்து அந்த டச் ஸ்க்ரீனில் எங்கே வருதோ அங்கே மார்க் பண்ணிக்கோங்க, ஒரு சின்ன மார்க்கரில். ஸோ மார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்த கரெக்டாக நீங்கள் டச் பண்ணணும். ஸோ நான் 4 டிஜிட் பாஸ்கோட் போட்டிருக்கேன், அதனால் 4 இடத்த டச் பண்ணியிருக்கேன். ஸோ அப்ளிகேஷன் வந்து ஆக்சஸ் வந்து எனின்னு கொடுத்துருங்க. அவ்வளோதான். இந்த செட்டிங்ஸ் பண்ணிங்கன்னா போதும். உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்டெப் பை ஸ்டெப் எப்படி பண்ணுறதுன்றதை பற்றி சொல்லியிருக்கேன். ஸோ நம்ம இந்த ஐஃபோனை ஓப்பன் பண்ண போகிறோம். பாஸ்கோட் லாக் பண்ணியாச்சு. மச்சி ஓப்பன் ஐஃபோன். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் எந்த இதுவும் தொடாமே வாய்ஸ் ஓவர்லேயே வந்து ஓப்பன் பண்ணேன் ஐஃபோனை. சேம் இதே வீடியோவில் ஐபேடில் எப்படி பண்ணுறதுன்றத பற்றி பார்க்க போகிறோம். சேம் இதே தான். செட்டிங்ஸ் போயிடுங்க, அக்சசபிலிட்டி போயிடுங்க. நெக்ஸ்ட் ஒன் இஸ் வாய்ஸ் கண்ட்ரோல் ஆன் பண்ணிக்கோங்க. ஸோ கீழே தேர்டில் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டம் கமாண்ட்ஸ்ன்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கஸ்டம் கமாண்ட்ஸ் போயிட்டிங்கன்னா ஸோ அதில் வந்து கிரியேட் நியூ கமாண்ட் இருக்கும். கிரியேட் நியூ கமாண்ட் கொடுத்துருங்க. ஸோ இதில் நீங்கள் என்ன வேர்டிங் சொல்ல போகிறீங்களோ அந்த வேர்டிங் வந்து இதில் டைப் பண்ணணும். ஸோ இந்த வேர்டிங் நீங்கள் சொல்லும்போது தான் அந்த ஐபேட் வந்து ரியாக்ட் பண்ணும். ஸோ இதில் வந்து ரன் கஸ்டம் கெட்ஸ் கொடுத்துருங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களோட ஐபேடோட பாஸ்கோடை நீங்கள் மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணி எந்த இடத்துல வருதோ அந்த இடத்த மட்டும் டச் பண்ணணும். ஸோ அவ்வளோதான். ஆக்ஷன் வந்து ரன் கஸ்டம் கெட்ஸர் கொடுத்தாச்சு. அப்ளிகேஷன் எனி கொடுத்தாச்சு. ஓகே, அவ்வளோதான். இந்த செட்டிங்ஸ் அவ்வளோதான். ஸோ இதில் வந்து இது வரைக்கும் நான் வாய்ஸ் ஓவரை யூஸ் பண்ணதில்லை. ஸோ அதனால் சிரி செட்டிங்கும் ஆன் பண்ணணும். ஸோ அதுக்காக நான் அந்த செட்டிங்கும் ஆன் பண்ண போகிறேன். அதையும் பார்த்துருங்க. ஸோ மேலே இந்த செட்டிங்ஸ்லாம் எனேபிள் ஆகிடுச்சு அப்படின்றது காமிக்க மேலே வந்து ரைட் கார்னரில் வந்து உங்களோட மைக் வந்து ப்ளூவாக இருக்கும். ஒரு ப்ளூ ஐக்கான் மைக் வந்து வந்திருக்கும். ஸோ அப்படி வந்திருந்தால் தான் உங்களுக்கு வந்து வாய்ஸ் ஓவர் ஒர்க் ஆகுதுன்னு அர்த்தம். ஸோ அதுக்கு இன்டர்நெட்டும் கண்டிப்பாக தேவை. இன்டர்நெட் கனெக்ட் பண்ணாமல் இதை ட்ரை பண்ணிங்கன்னா ஒர்க் ஆகாது. ஸோ இதை சிரி செட்டிங்கை செட் பண்ணுறேன். ஸோ இதான் நான் ஃபஸ்ட்டு எனேபிள் பண்ணுறேன் இதில். ஸோ இந்த வேர்டிங்ஸ்லாம் நம்ம சொல்லணும். அதை நெக்ஸ்ட் அக்செப்ட் பண்ணிக்கோம். ஸோ இதுவும் பண்ணியாச்சு. ஸோ எல்லா செட்டிங்கும் இதில் ஓவர். வாய்ஸ் கண்ட்ரோல் எல்லாமே ஆனில் இருக்குது. ஸோ நம்ம இப்போது டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். கஸ்டமைஸ் கமாண்ட்ஸ்லேயும் எல்லாமே வந்து ஆனில் தான் இருக்குது.
Machi, open iPad. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுடைய நெக்ஸ்ட் வீடியோ நல்ல கண்டென்ட்டோடு உங்களை வந்து சேரும். நன்றி நண்பர்களே.